கார்த்திக் தீபா சீரியல் அக்டோபர் 4ஆம் தேதிக்கான சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் கேளுங்க. அபிராமி அம்மா வந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவங்க மனசை கலைக்கிற மாதிரி ஐஸ்வர்யா அங்கே வராங்க. பார்த்தீங்களா அத்தை, நான் சொன்னபடியே வந்து கார்த்தி வந்து அவங்க வீட்டுக்கு போனதுனால வந்து மனசு மாறிடுவாருன்னு சொன்ன, வசியம் பண்ணிடுவாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா அப்படின்னாங்க. என்ன நீ பேசுகிற? கார்த்தி வந்து அப்படியெல்லாம் ஒன்றும் யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. கார்த்தி வந்து என்ன சொல்லிட்டான், அவளுக்கு தீபாவை கூட வாழணுங்கிற முடிவை வந்து மூஞ்சிக்கு நேராக என்கிட்ட சொல்லிட்டான். ஒரு அம்மாவாக நான் என்ன செய்யணும்? கார்த்தி சொன்ன முடிவை வந்து ஏற்றுக்கணும். என்னத்தை சொல்கிறீங்க? தீபாவை ஏற்றுக்க போகிறீங்களா? அவள்லாம் நம்ம வீட்டுக்கு மருமகளாக இருக்க என்ன தகுதி இருக்குது? நீ ரொம்ப பேசாத சரியா? அவனுக்கு கார்த்திக்கு வந்து தீபாவை பிடிச்சிருக்கு. அதனால் அந்த விஷயத்தை என்கிட்ட மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டான். இனிமேல் நான் ஒரு அம்மாவாக என்ன செய்யணும்? அவன் நினச்சிருந்தா கார்த்தி வந்து தீபாவை வந்து வீட்டுக்கே அழைச்சிட்டு வந்திருந்தா என்னால் எதுவுமே யாருமே கேட்டிருக்க முடியாது. அவன் ஏதோ எனக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுத்து அவன் தீபாவை அழைச்சிட்டு வராமல் இருக்கலாம். அதுக்கு நான் என்ன செய்யணும்? அவனுக்கு அவளை கூட தான் வாழணுங்கிற முடிவு பண்ணிட்டான்னா நம்ம வந்து அதுக்கு மரியாதை கொடுத்து தீபாவை வீட்டுக்கு நான் கிளம்பலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவளை நானே அழைச்சிட்டு வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிறாங்க. என்னத்தை சொல்கிறீங்க? அவளை போய் அழைக்கிறதுக்கு நீங்கள்லாம் போகணுமா? நீங்கள் யார்? எவ்வளோ பெரிய காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனியோட முதலாளி நீங்கள்? இதெல்லாம் போவேணாத்த, நான் வேணால் பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு. இன்னொரு தடவை நீ வந்து வாயை மூடிக்கிட்டு பேசாமல், இது வரைக்கும் நான் உன்னை வந்து பேசாமல் இந்த வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு காரணமே நீ பண்ணுற தப்பு எல்லாத்தையும் நான் மன்னிச்சு போனால் போதும் என் பையனுக்காக தான். ரொம்ப ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துக்காது. மரியாதை முதல்ல இந்த ரூமை விட்டு போன்னு ஐஸ்வர்யா திட்டி அனுப்புகிறாங்க. தீபா, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்கலனாலும் நான் வந்து என் பையனுக்காக என் கௌரவத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உன் ஊருக்கு வந்து உன்னை அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க அபிராமி அம்மா. இந்த விஷயத்தை மீனாட்சி வந்து பார்த்து கேட்டுறாங்க. கேட்டோன்னா தீபாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, தீபா உன் வாழ்க்கையில் இனிமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் நீ சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொன்னோன்னா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னோன்னா, அபிராமி அம்மாவே உன்னை வந்து பார்க்குறதுக்கு உன் ஊருக்கு வராங்க, உன்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டாங்க, கார்த்தி தம்பி இங்கே போட்ட போர்டில் வந்து அவங்க மனசு மாறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜம்லே மாறிட்டாங்களா? நிஜம்லே இப்போ உன்னை பார்க்குறதுக்கு தான் வீட்டுக்கு வராங்க. நான் சொன்னேன்னு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி காட்டிக்காத, வீட்டில் எல்லாருக்கூடையும் சொல்லி சந்தோஷமாக இருன்னு சொல்கிறாங்க. அதோடு இந்த ப்ரோமோ முடிக்கிறாங்க.